கள்ள மௌனத்தோடு கடந்து போகும் உலகத்தீரே. கள்ள மௌனத்தோடு கடந்து போகும் உலகத்தீரே. காதுகள் கேட்கின்றதா? உங்களின் காதுகள் கேட்கின்றதா? காசாவில் போர் நடந்தால் உனக்கென்ன? பேசாமல் இருவென்று கூசாமல் உரைக்கின்றீர். அங்குதானே போர் என்று அமைதி காக்க இயலவில்லை. எங்கு போர் நடந்தாலும் வெடித்து வரும் உணர்வுகளை அணைத்து போட முடிவதில்லை. ஈழத்தின் போர் நாட்கள் ஆறாமல் இருக்கின்றது. ஈழத்தின் போர் நாட்கள் ஆறாமல் இருக்கின்றது. எழுந்து வரும் நினைவுகளால் இதயமெல்லாம் கொதிக்கின்றது. அதனால்தான் என்னவோ போரங்கு நடந்தாலும் பொறுத்திருக்க முடியாமல் பொங்கி அழ வைக்கின்றது. யுத்தவெறி மிருகங்கள் ஏவிவிட்ட எரிகணைகள் கொத்து கொத்தாய் வந்து விழ சின்னஞ்சிறு குழந்தைகளின் பஞ்சு உடல் வெடிக்கின்றது. நம் நெஞ்சமெல்லாம் கணக்கின்றது. யுத்தவெறி மிருகங்கள் ஏவிவிட்ட எரிகணைகள் கொத்து கொத்தாய் வந்து விழ சின்னஞ்சிறு குழந்தைகளின் பஞ்சு உடல் வெடிக்கின்றது. நம் நெஞ்சமெல்லாம் கணக்கின்றது. குடல் சரிந்த தாய், முகம் சிதைந்த தந்தை, கால் இழந்த தங்கை, கைமுறிந்த அக்கா, குற்றுயிராய் தம்பி, பொழுதெல்லாம் விழுந்த குண்டின் சாட்சியமாய் இருக்கின்றது. அடுக்கடுக்காய் செத்து வீழ்ந்த அப்பாவி உடல்களெல்லாம் நார் நாராய் பிய்த்தறிந்து நடுத்தெருவில் கிடக்கின்றது. இரக்கமற்ற அரக்கர்களின் வெறித்தனத்தால் இறையாண்ட நிலமெங்கும் இரத்த நெடி அடிக்கின்றது. உலகமெங்கும் மேலோங்கும் அறமற்ற அதிகாரம் வரம்பற்று சுரண்டுகின்ற நாடெல்லாம் மரண ஓலம். ஈழத்தில் உயிர் குடித்த பேரவலம் இன்னும் முடியாமல் பாலஸ்தீனில் தொடர்கிறது. புது ஒழுங்கை வடிவமைத்த சாத்தான்களின் விதிமுடிக்க எதிர்த்து நின்ற மேய்ப்பனெல்லாம் அநீதியால் அழிக்கப்பட்டதே உலகமய வரலாறு. புது ஒழுங்கை வடிவமைத்த சாத்தான்களின் விதிமுடிக்க எதிர்த்து நின்ற மேய்ப்பனெல்லாம் அநீதியால் அழிக்கப்பட்டதே உலகமய வரலாறு. இரவை பகலாக்கி பகல் பொழுதை இருளாக்கும் கந்தக பொதிகளுக்கு கால் முளைத்த கதையுரைத்து பயங்கரவாத பயமூட்டும் பேடிகளின் பிதற்றல்களே உலக ஒழுங்கின் மறு ஆக்கம். இரவை பகலாக்கி பகல் பொழுதை இருளாக்கும் கந்தக பொதிகளுக்கு கால் முளைத்த கதையுரைத்து பயங்கரவாத பயமூட்டும் பேடிகளின் பிதற்றல்களே உலக ஒழுங்கின் மறு ஆக்கம். அடையாளம் அழிக்கப்பட்ட இனமெல்லாம் மரண வியாபாரிகளின் சந்தையில் மந்தையாக மாறுகின்ற சொல்லுக்குள் அடங்கா பெருந்துயரம். அவலத்தை தந்தவனுக்கு அவலத்தை கொடுப்பதற்கு இந்த அகிலத்தில் ஆளில்லை என்பதுதான் பேரவலம். வேறிருந்த மரம் போல நாடிழந்த இனமெல்லாம் நாதியற்று போனதற்கு யாரெல்லாம் காரணமோ அவன் குலமெல்லாம் கருகி கூண்டோடு அழியட்டும். தப்பி பிழைத்தாலும் செத்து மடியட்டும். வெங்கொடுமை சாக்காட்டில் விடிவெள்ளி பூக்கட்டும். வேறிருந்த மரம் போல நாடிழந்த இனமெல்லாம் நாதியற்று போனதற்கு யாரெல்லாம் காரணமோ அவன் குலமெல்லாம் கருகி கூண்டோடு அழியட்டும். தப்பி பிழைத்தாலும் செத்து மடியட்டும். வெங்கொடுமை சாக்காட்டில் விடிவெள்ளி பூக்கட்டும்.